ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சைக்கிள் டைம் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? இது எனக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது. ஆனால் இன்டர்வியூவில் நிறைய கேட்குறாங்க, இல்லை எங்கள் கம்பெனியில் வந்து இன்னும் ஒரு ஜாபுக்கு இன்னும் கரெக்டாக உன்னால் சைக்கிள் டைம் கொடுக்க முடியல, எவ்வளோ ஓடுது அப்படின்னு உன்னால் எவ்வளோ கொடுக்க முடியல அப்படிலாம் திட்டுறதா கேள்விப்பட்டேன். அது ஆக்சுவலாக அது உண்மையும் கிடையாது. சரிங்களா? ஒருத்தனுக்கு சைக்கிள் டைம் கரெக்டாக கால்குலேஷன் பண்ண தெரிஞ்சால் தான் அவன் வேலைக்காரன் அப்படின்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. சரிங்களா? ஒரு சிலர் நான் ஸ்டாண்டர்ட் ஜாப்லேயே ஓட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கெல்லாம் எப்படி சைக்கிள் டைம் சொல்லுவீங்க? ப்ரொடக்ஷனில் ஓடுனா அவருக்கு இதான் ஓடும், இப்படி தான் ஓடுன்னு அவருக்கு தெரியும். நான் ஸ்டாண்டர்டு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, டூல் ரூம் மாதிரி ஜாபெல்லாம் ஓடிச்சுன்னா ஒரு ஜாபும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதில் வந்து ஒரே ஒரு ஜாப் தான் ரா மெட்டீரியல் வரும். அந்த ஒரு ஜாபை பர்ஃபெக்டாக ஓட்டினா அவங்களுக்கு அந்த கம்பெனிக்கு ஓகே. சரிங்களா? அந்த ஒரே ஒரு ஜாப் தான். அந்த ஒரு ஜாபு இம்போர்ட்டடாக இருக்கும், இல்லை எக்ஸ்பர்ட் மெட்டீரியலாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியலாக இருக்கும். நீ லேட் ஆனாலும் பரவாயில்லப்பா, எனக்கு ஜாப் மட்டும் ஓகே பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஜாபை அந்த பையன் ஓகே பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல சைக்கிள் டைம் மேட்டர் கிடையாது. அப்போ அவனுக்கு வேலை தெரியாதுன்னு அர்த்தமா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அந்த கம்பெனியில் ப்ரொடக்ஷனில் இல்லை அந்த ஒரு மேனேஜர் உங்களை கார்னர் பண்ணோம், இல்லை வேறு ஏதாவது ஒரு உங்களை ஏதாவது சொல்லணுன்றக்காண்டி கேட்குறாங்க, இல்லை இன்டர்வியூவில் ஒரு கேட்கணுமே அப்படின்றக்காண்டி கேட்குறாங்க அப்படின்னா சைக்கிள் டயத்தை ஒரு பெரிய இஷ்யூவாக நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து கஸ்டமருக்கு நீங்கள் நான் கோட் பண்ண போகிறேன், நான் தான் எங்கள் கம்பெனியில் சூப்பர்வைசரு, நான் தான் எங்கள் கம்பெனியில் மேனேஜரு, நான் இதை கோட் பண்ண போகிறேன், எனக்கு இது எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, இல்லை நான் அடுத்த லெவலுக்கு முன்னேறணும், இதை நான் கோட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், இதை நான் கற்றுக்கணும் அப்படின்னா ஓகே ஃபைன், அதுக்காண்டி மெத்தட் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சவங்க, யார் ஒருத்தருமே சைக்கிள் டைம் கோட் பண்ணி ஒரு சைக்கிள் டயத்தை கொடுத்தா அந்த டிராயிங்க்கு ஒரு சைக்கிள் டைம் கொடுக்குறாங்கன்னா அந்த சைக்கிள் டைம் 100% அப்படியே இருக்கும் அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கையே கிடையாது. சரிங்களா? நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணதில்லை. நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னா, என்கிட்ட ஒரு ஜாப் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஜாபு இது மேக்ஸிமம் 5 நிமிஷம் ஓடும். நான் வந்து மேக்ஸிமம் டயத்தை மட்டும் தான் எப்போவுமே சொல்லுவேன். சரிங்களா? நான் மினிமம் டயத்தை எப்போவுமே நான் கொடுக்க மாட்டேன். என்னால் மேக்ஸிமம் டைம் கணிக்க முடியும். இந்த ஜாபா ஓகே, இது எனக்கு 1 ஹவருக்கு மேலே ஓடாது, 1 ஹவருக்குலாம் நான் முடிச்சிடுவேன். அந்த மாதிரி நான் ஒரு குறிப்பிட்ட டயத்தை மேக்ஸிமம் 5 நிமிஷம், மேக்ஸிமம் 8 நிமிஷம் அப்படி மேக்ஸிமம் டயத்தை மட்டும் தான் கொடுப்பேன். ஓகேங்களா? இது வரைக்கும் நான் அப்படி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்டதில்லை. இன்டர்வியூவில் பெருசாக இதனால் எனக்கு ஒரு வேலை போயிடுச்சு, இல்லை இதனால் என்னோடய இன்டர்வியூ ஃபெயில் ஆச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் ஆனதில்லை. சரிங்களா? மற்றபடி சைக்கிள் டைம் கால்குலேஷன் பண்ணுறதுக்கு கால்குலேஷன் இருக்குது, ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? அதுக்கு ஒரு 2 மெத்தட் தான் இருக்குது. சரிங்களா? மொதல் மிஷின் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு சில இது வந்து நம்ம பை எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வரும். ஒரு ஜாபுக்கு வந்து ஆர்பிஎம் எவ்வளோ கொடுக்க போகிறோம், டெப்த் ஆஃப் கட் எவ்வளோ கொடுக்க போகிறோம், ஃபீட் ரேட் எவ்வளோ கொடுக்க போகிறோம், இதை வந்து நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதை நீங்கள் மாற்றினா சைக்கிள் டைம் மாறும். ஒருத்தர் என்ன பண்ணுவார், எம்எஸ் மெட்டீரியலு ஆர்பிஎத்தை கம்மியாக வச்சுட்டு டெப்த் ஆஃப் கட்டு அதிகமாக கொடுப்பாரு. ஒரு 2 அம்மோ 3 அம்மோ சைடுக்கு டெப்த் ஆஃப் கட்டு கொடுத்து ஆர்பிஎத்தை கம்மியாக வச்சுட்டு அவர் ஒரு 5 பாஸில் அந்த ஜாபை ஃபினிஷ் பண்ணுறாருன்னா, ஒரு சிலர் என்ன திரும்ப பண்ணுவாங்க, டெப்த் ஆஃப் கட்டுக்கு கம்மியாக வச்சுட்டு ஒரு 2 அம்மா இல்லை 1.5 அம்மா வச்சுட்டு ஃபீட் ரேட் அதிகமாக கொடுப்பாங்க, ஆர்பிஎத்தை அதிகமாக கொடுப்பாங்க. அவங்க அதே ஒரு 5 பாஸ் 6 பாஸில் முடிப்பாங்க. ஆனால் இதுக்கும் அதுக்கும் சைக்கிள் டைம் பார்த்தீங்கன்னா வித்தியாசப்படும். இப்போ 2 பேருமே வேலைக்காரங்க தான், 2 பேருக்குமே 2 டிஃப்ரெண்ட் ஆஃப் மெத்தடில் அவங்க ஜாப் ஓட்டுறாங்க. 2 ஜாப்புமே ஓகே தான் ஆகும். சைக்கிள் டைம் இது 2ல் எது பெட்டரோ அதுதான் பெட்டர். ஓகேங்களா? டெப்த் ஆஃப் அதிகமாக கொடுத்தவரை நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்செர்ட் தாங்குவோம், இன்செர்ட் நல்லா லைஃப் வரும். டெப்த் ஆஃப் கம்மியாக கொடுத்து ஆர்பிஎத்தை அதிகமாக வச்சவங்களுக்கு இன்செர்ட் தேயும். இன்செர்ட் தேயுதா, அப்போ 2 தடவை இன்செர்ட் மாற்றிட்டேன், அந்த டயத்தை நான் இதில் மேட்ச் பண்ணிவிடுவேன் அப்படி சொல்கிறவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து பை எக்ஸ்பீரியன்ஸ் தான். பட் இருந்தாலும் ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி கால்குலேஷன் பண்ணுறதுன்றதை நான் சொல்லித்தரேன். நம்ம டர்னிங் மிஷினு பொதுவாக என்ன நம்ம எப்படி கொடுப்போம் அப்படின்னா, ஒரு 3 அதாவது ஒரு 3 முக்கியமான இது நம்ம கம்பல்சரி நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸாக கொடுத்தாகணும். அது என்னன்ற மட்டும் பாருங்கள். முதல்ல நம்ம கொடுக்க போகிறது டெப்த் ஆஃப் கட்டு. எவ்வளோ டெப்த்தாக கொடுக்க போகிறோம்? நான் ஒரு 1 அம்மா கொடுக்க போகிறேன், இல்லை ஒரு 2 அம்மா, ஏதோ ஒன்று சம்திங். நான் இப்போ 1 அம்மா கொடுக்குறேன். ஓகேங்களா? இதுவும் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கொடுக்க போகிறோம். ஏன்னா மெட்டீரியல் என்ன மெட்டீரியலோ எஸ்எஸ்ஸாக இருந்தால் ஒரு 0.8 1 அம்மா கொடுக்கலாம். ஸ்டெயினில் எம்எஸ் இருந்துச்சு, மைல்டு ஸ்டீல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 அம்மா 2.5 அம்மா ஒரு 3 அம்மா வரைக்குமே
அசால்ட்டாக கொடுக்கலாம், ஓடும். இதே பீக்கு இல்லைனா டெல்லின்னு இந்த மாதிரினா ஒரு 3 அம்மா 3.5 அம்மா 4 அம்மா வரைக்குமே அடித்து ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி என்ன மெட்டீரியல் ஓட்ட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் கொடுக்கணும். இது பை உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் தான், சரிங்களா. அதுக்கப்புறம் ஆர்பிஎம், ஓகேங்களா. ஆர்பிஎம் ஒரு 1000 ஆர்பிஎம் கொடுக்குறேன், சரிங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். மெட்டீரியல் ரா மெட்டீரியல் சைஸ் எவ்வளோ, இப்போ ஒரு 150 அம்மா 200 அம்மா ராடு, ஓகேங்களா. பெரிய பிளேட் மாதிரி ஒரு ராடு, அதுக்கு போயிட்டு நான் ரெகுலராக கொடுக்குறது 2000 தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஜாப் பிடிங்க அடிச்சிடும், ஓகேங்களா. ஒரு சின்ன ஒரு 50 அம்மா 60 அம்மா டயமீட்ரு, இதுக்கு நான் என்ன பண்ணுவேன், இல்லை இது பிடிங்க அடிக்கும், நான் கம்மியாக ஆர்பிஎம் கொடுத்து ஓட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 500 ஓட்டினா இது என்ன ஆகும், சைக்கிள் டைம் ஓடிக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா. அது மாதிரி என்ன ரா மெட்டீரியலுக்கு என்ன ஆர்பிஎம் வைக்கிறோம், என்ன டயாமீட்டருக்குரிய அந்த ஜாப் வந்து என்ன டயாமீட்ரு, அதுக்கு நம்ம எவ்வளோ ஆர்பிஎம் வைக்க போகிறோன்றது நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வரும். அதையும் நீங்கள் தான் கொடுக்கணும், சரிங்களா. இப்போ நான் 1000 ஆர்பிஎம் கொடுக்குறேன். என்னென்னா ரா மெட்டீரியல் 100 அம்மா டயாமீட்டர் இருக்குது, ஓகேங்களா. ரா மெட்டீரியல் 100 அம்மா டயாமீட்டர் இருக்குது. நான் 90 வரைக்கும் டர்ன் பண்ண போகிறேன். 90 80 ஒரு ஸ்டெப் டர்னிங் அடிக்க போகிறோம். இதுக்கு நான் 100 அம்மா ராடுக்கு ஒரு 1000 ஆர்பிஎம் கொடுக்குறேன், சரிங்களா. அதுக்கப்புறம் ஃபீட் ரேட்டு 0.25, ஓகேங்களா. யூ வந்து 1 அம்மத்துக்கு போல 2 அம்மா கூட கொடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாரி, இப்போது இந்த 3மே நம்ம டர்னிங்கில் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து 2 அம்மா கொடுத்தோம் அப்படின்னா டெப்த் ஆஃப் கட்டு பெர் சைடுக்கு வந்து டோட்டலாக டயாமீட்டருக்காண்டி 4 அம்மா எடுக்கும். 1000 ஆர்பிஎம் கொடுத்தோன்னா 1000 ஆர்பிஎத்தில் ஸ்பிண்டில் சுற்றும். ஆனால் ஃபீட் ரேட்டு மட்டும் நீங்கள் என்ன கொடுப்பீங்கன்னா, நம்ம டர்னிங் மிஷின் பொதுவாக எப்படி வேலை செய்யும்னா எம்எம் பெர் ரெவல்யூஷனில் தான் நம்ம கொடுப்போம். ஃபீடு 0.25, இது வந்து என்னென்னா எம்எம் பெர் ரெவல்யூஷன். ஆனால் நம்ம மிஷின் எப்போவுமே ஒரு 2 ஃபீட் ரேட் இங்கே காட்டும். மொதல் எஃப்னு காட்டுறதுல ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. மொதல் எஃப்னு கொடுக்குறது நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஆக்சுவல் ஃபீட் ரேட் அப்படின்றது எம்எம் பெர் மினிட்டில் ஓடும், சரிங்களா. இது வந்து ரன்னிங்கில் என்ன மாறுது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா. இப்போது ஃபீட் ரேட் அப்படின்னு கொடுக்குறோம். ஆனால் மிஷின் வந்து நமக்கு டிஸ்பிளேல காட்டும்போது ஆக்சுவல் ஃபீட் ரேட் அப்படின்னு ஒன்று காட்டும், சரிங்களா. இது என்னன்றது இதை வச்சு தான் நம்ம சைக்கிள் டைம் கால்குலேட் பண்ண போகிறோம். இதெல்லாம் நம்ம சைக்கிள் டைத்துக்கு கொடுக்க வேண்டியது நம்ம மிஷின் ஜாப் ஓட்டுறதுக்கு. ஆனால் சைக்கிள் டைம் கால்குலேட் பண்ணுறதுக்கு ஆக்சுவல் ஃபீட் ரேட் அப்படின்றது இதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா. இப்போது இந்த ஆக்சுவல் ஃபீட் ரேட்டை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஆர்பிஎம் இன்ட்டு ஃபீட் ரேட்டு, சரிங்களா. இல்லைனா ஃபீட் ரேட் இன்ட்டு ஆர்பிஎம் ஏதோ ஒன்று. ஃபீட் ரேட்டையும் ஆர்பிஎத்தையும் பெருக்கிடும். ஃபீட் ரேட்டையும் ஆர்பிஎத்தையும் பெருக்குங்க, எவ்வளோ வரும், 1000 ஆர்பிஎம் இன்ட்டு 0.25 ஃபீட் ரேட்டு அப்படின்னா 250, சரிங்களா. அப்போது ஆக்சுவல் ஃபீட் ரேட் வந்து 250 mm per minute. நம்ம கொடுக்க போகிறது எஃப்ல கொடுக்குறோம், அது வந்து 0.25 கொடுக்குறோம். 0.25 என்ன அப்படின்னா mm per revolution. ரெவல்யூஷன்னா ஒரு தடவை ஸ்பிண்டில் இப்படி சுற்றுறதுக்கு முன்னாடி 0.25 அந்த டூல் வந்து நகர்ந்துருக்கணும், ஓகேங்களா. இந்த டூலு இப்படி இருக்குது அப்படின்னா இந்த பக்கம் நகருதுன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஒரு தடவை ஸ்பிண்டில் சுற்றி 0லேருந்து மறுபடியும் 0 வர்றதுக்குள்ள இந்த டூல் வந்து இதோட டிஸ்டன்ஸ் இங்கேருந்து இங்கே நகர்ற டிஸ்டன்ஸ் வந்து 0.25 நகர்ந்துருக்கணும். அதுதான் இதோட அர்த்தம், mm per revolution. ஒரு ரெவல்யூஷனுக்கு எத்தனை mm நகரணும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த ஆக்சுவல் ஃபீட் ரேட்ன்றது எப்படி ஒர்க் ஆகுனா mm per minute, ஒரு நிமிஷத்தில். அது டைமிங். இது வந்து ஸ்பிண்டில் ஒரு தடவை சுற்றுறதுல. ஆனால் இது வந்து ஒரு நிமிஷம், கிட்டத்தட்ட 60 செகண்ட், ஓகேங்களா. ஒரு நிமிஷத்தில் எனக்கு 250 mm நீ நகர்ந்துருக்கணும் அப்படிங்கிறதான் ஆக்சுவல் ஃபீட் ரேட். அதை தான் இந்த டிஸ்பிளேல இங்கே காட்டும், சரிங்களா. அதுதான் டிஸ்பிளே காட்டும். இப்போ நான் இந்த டிராயிங்குரிய ப்ரோக்ராமை தான் நான் போட்டு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 1 நம்ம சேம்பரு 80 வரைக்கும் டர்னிங்கு 90, இங்கிட்ட ஒரு 25, இங்கிட்ட ஒரு 100, சரிங்களா. இந்த மாதிரி டர்னிங் தான் போட்டு வச்சுருக்கோம்.
அதையே தான் நான் இங்கேயும் போட்டிருக்கேன். இப்போ யூ மட்டும் நான் வேணா டெப்த் கிட்ட மாற்றிக்கிறேன். யூ வந்து நான் 1 mm டைப் பண்ணும்போது அந்த மாதிரி டைப் பண்ணிட்டேன். 1 mmத்துக்கு பதில் 2. நான் ஸ்டாக்கை எல்லாத்தையும் 0 பண்ணிடுறேன். எனக்கு ஸ்டாக்கே வேண்டாம். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃபீட் ரேட்டும் எஸ்ஸு 1000ன்னு மாற்றிடுறேன். நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்காண்டி இதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே ரைட்டு. இப்போ இதுதான் ப்ரோக்ராம், ஆக்சுவல் ப்ரோக்ராமு. இப்போ நம்ம ஆக்சுவல் ஃபீட் ரேட் என்ன பண்ணியிருக்கோம், 250 அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? அப்போது 250 அப்படின்றது ஒரு நிமிஷத்துக்கு 250 mm டூல் நகரணும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ஜாப்பை பாருங்கள். ஜாபோட மொத்த டோட்டல் லென்த்தே பார்த்தீங்கன்னா 100 + ஒரு 125. இந்த 0லேருந்து இந்த பக்கம் போகிறது 125 இருக்கு இல்லையா, இது 125 தான். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 2 பாஸ் போயிட்டு வந்துடும். 250 125 தான் ஒரு சைடுக்கு. அதாவது ஒரு ஜாபோட லென்த்து 125 தான். அப்போ 30 செகண்டில் ஒரு பாஸ் போயிட்டு வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஒரு நிமிஷத்துக்கு 2 பாஸ் போகும். நம்ம யூன்னு எவ்வளோ கொடுத்துருக்கோம், 2 mm டெப்த்தாக கொடுத்துருக்கோம். அப்போ யூவில் கிட்டத்தட்ட டயாமீட்டருக்கு 4 mm இறங்கும். அப்போது இங்கே 100 mm ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா 90 வர்ற வரைக்கும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, மொதல் பாஸு 4 mm மைனஸ் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு பாஸு 4 mm மைனஸ் ஆகுது. 100 - 4 அப்படின்னா 96. இதுதான் 96ல் மொதல் பாஸு. ரெண்டாவது பாஸு 92. மூணாவது பாஸு 3வது பாஸ் என்ன போகும்னா 92 - ஒரு 4 88. 92 - ஒரு 4னா 88. 4வது பாஸு 84. 5வது பாஸு 80. ஓகேங்களா? 6வது பாஸு அந்த சாம்பருக்காண்டி மறுபடியும் கீழே இறங்கி ஒரு 80னா கிட்டத்தட்ட 76. ஆனால் நமக்கு 78 தான் அந்த மினிமம் பாயிண்ட்டு. அப்போ 78லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஒரு லைன் இப்படி ஃபினிஷிங் அடிச்சிடும். ஓகேங்களா? இப்போ ஒரு லைனுக்கும் சைக்கிள் டைம் என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மொதல் பாஸ் போதில் இதுக்கு 30 செகண்ட் வச்சுக்கலாமா? 30 செகண்ட். ஏன்னா ஒரு பாஸுக்கு 250 mm, அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 250 mm போயிடும். ஆனால் நமக்கு 125 தான் ஜாபோட மொத்த லென்த்து. அப்போ 30 செகண்டில் ஒரு பாஸ் முடிஞ்சிடும். அடுத்து 30 செகண்டில் இன்னொரு பாஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 88. இப்போது 90 வரைக்கும் டயானா இது வரைக்கும் 125 வரைக்கும் ஓடும். ஆனால் 88ன்றது இங்கே வந்துடும். அப்போது இந்த லென்த் வரைக்கும் தான் ஓடும். அப்போ 25 mmத்துக்கு மட்டும்தான் இந்த பாஸ் போகும். இந்த பாஸு 25 mm வரைக்கும் தான் போகும். இந்த பாஸு 125 mm வரைக்கும் ஓடும். 125 வரைக்கும் ஓடும். ஆனால் இந்த பாஸு 25 வரைக்கும் தான் ஓடும். ஓகேங்களா? அப்போது இதை விட சைக்கிள் டைம் கம்மியாக தான் ஓடும். அப்போது ஒரு பாஸு ஒரு நிமிஷத்துக்கு டிவைடட் பை 2 பாஸ் போகுது அப்படின்னா 0.5. ஓகேங்களா? இன்ட்டு ஓகே. அடுத்தடுத்த பாஸ் பார்த்தீங்கன்னா இது என்ன கால்குலேஷன் வரும், ஒரு பாஸ் வந்து 30 செகண்டில் ஓடும். 125 லென்த் வரைக்கும். அப்போ 125 டிவைடட் பை 30 செகண்டில் ஓடுது அப்படின்னா 30 செகண்டு டிவைடட் பை 125 mm ஓடுது அப்படின்னா 0.244 ஒரு எம்மத்துக்கு. ஓகேங்களா? இன்ட்டு நமக்கு எவ்வளோ இருக்குது, 25 செகண்டு 25 mm லென்த்துக்கு அப்படின்னா 6 செகண்டில் ஓடணும். அதுக்கடுத்து 6 செகண்ட் இந்த லைனில் தான் இது ஓடணும். இது மொத்தத்தையும் நம்ம கூட்டிட்டோன்னா இதோட சைக்கிள் டைம் எவ்வளோன்றது வந்துடும். 30 உங்கள்கிட்ட ஒரு 30 60 66 72 78. ஃபைனலாக ஒரு பாஸ் போகிறதுன்றது எக்ஸ்ட்ரா 30 செகண்ட் வச்சுக்கோங்க. 30 40 செகண்ட் ஏதாவது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மிஷினில் விட்டு பார்ப்போம் என்ன ஓடுது அப்படிங்கிறது. ரைட், நான் 100ல் வச்சிடுறேன். செங்கு பிளாக்கில் போட்டுக்கிறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுமா? ஓகே பாருங்க, இதுதான் இப்போ தான் மொதல் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஹோம் பொசிஷன் போகிறது அந்த சைக்கிள் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்ட் 12 செகண்டில் நெல் சரி உங்களுக்கு நான் இருந்து காட்டுறேன். ஹோம் பொசிஷன் போகிறது இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒரு 4 செகண்ட் என்ன எடுத்துக்கோங்க. நான் அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த இடத்துல சைக்கிள் ஆரம்பிக்குதுன்னு. ஓகே, இங்கே தான் சைக்கிள் டைம் ஆரம்பிக்குது. சைக்கிள் எடுக்க ஆரம்பிக்குது. 7 செகண்டில் ஓடி இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபைனலாக 7 செகண்ட் அதை ப்ளஸ் பண்ணிக்கலாம். ஹோம் பொசிஷன் வர்றது போகிறது சேர்ந்து அந்த மாதிரி மாறுறதுக்கு. இங்கேருந்து ஸ்பீட் ரேட் 100 வச்சுருக்கோம். RPM 100 தான் வச்சுருக்கோம். ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்கள். 7 செகண்டு இப்போ 0. 7 செகண்டு தான் 0ன்னு வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆக்சுவல் ஃபீட் ரேட்டு 250. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா 0.25 ஃபீட் ரேட்டு 1000 RPM. ஓகேங்களா? இதை கால்குலேட் பண்ணும்போது ஆக்சுவல் ஃபீட் ரேட்டு 250. ஒரு பாஸுக்கு 30 செகண்டில் ஒரு பாஸ் போயிட்டு வந்துடும். ஓகேங்களா? 96ல் மொதல் பாஸ் போகுது. சரிங்களா? கிட்டத்தட்ட மொதல் பாஸு கிட்டத்தட்ட 40ல் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 30ல் வரணும். 7 செகண்டு நம்ம ஹோம் பொசிஷன் போனது. இந்த பாஸுக்கு அதே மாதிரி ரிட்டர்ன் வர்ற ரேப்பிட்டில் வர்ற சைக்கிள் டைம்லாம் கூடும். ஓகேங்களா? அது மாதிரி ஒரு மிஷினுக்குமே இந்த ரேப்பிட் டைம் சைக்கிள் டைம் மாறும் முன்ன பின்ன. அக்யூரேட்டாக யாராலையுமே சொல்ல முடியாது. என்னோடய மிஷினுக்கு வேறு சைக்கிள் டைம் ஓடும். அதே ப்ரோக்ராம் அப்படியே காப்பி பண்ணி உங்கள் மிஷினில் போட்டால் வேறு சைக்கிள் டைம் ஓடும். இப்போ 2வது பாஸ் போகுது. 2வது பாஸு அடுத்த ஒரு 30 செகண்டில் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 1:14. ஓகே, அடுத்தடுத்து 25. ஃபைனலாக பார்ப்போம் எவ்வளோ சைக்கிள் டைம் ஓடி இருக்குன்னு. ஓகே, ஹோம் பொசிஷன் போயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ எவ்வளோ ஓடிட்டுனா 2.15 நிமிஷத்தில் ஜாப் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம கால்குலேஷன் பண்ண சைக்கிள் டைத்தை பாருங்கள். 30 1 நிமிஷம், அதுக்கப்புறம் 3×18 இங்கிட்ட ஒரு 20 செகண்டு, மொத்தம் 1 2 3 4 5 பாஸு. இது ஃபைனல் பாஸு ஒரு இது டோட்டலாக 30 ஓடி இருக்குது. இங்கேருந்து இப்போ ஸ்டெப் அடித்து போகுது. எக்ஸ்ட்ரா ஒரு 30 செகண்டில் 40 செகண்ட் வச்சுக்கோங்க. ஃபைனல் பாஸ் மட்டும் 40 செகண்டு. இது 1 நிமிஷம். அப்போ இது 2 சேர்ந்து இது 1 நிமிஷம். அப்போ மொத்தமாக 2 நிமிஷம். அதுக்கடுத்து ஒரு பாஸுக்கும் ஹோம் பொசிஷன் போயிட்டு, அதாவது ஒரு பாஸுக்கும் ரிட்டர்ன் ஹோம் பொசிஷன் போயிட்டு வருது இல்லையா? ஹோம் பொசிஷன் சரியாது, பொசிஷன் பாயிண்ட்டு போயிட்டு வருது இல்லை? அதுக்கேற்ற மாதிரி அது ஒரு 10 செகண்ட் மொத்தமாக சேர்ந்து நமக்கு இப்போ ஓடின டைம் 2.15. ஓகேங்களா? கிட்டத்தட்ட அவங்க நம்ம கால்குலேஷன் பண்ணது ஆக்சுவலாக இந்த கால்குலேஷன் படியே நீங்கள் வச்சு பாருங்களேன். இது 1 நிமிஷம். இந்த சைக்கிள் டைம் 30 செகண்ட்னே வச்சுக்கோங்க. ஃபைனல் பாஸு 3, கிட்டத்தட்ட 1.5 3×18 20 செகண்டு. கிட்டத்தட்ட 1.5னா 1:30, அங்கிட்ட ஒரு 20னா கிட்டத்தட்ட 1:90. கிட்டத்தட்ட 1 நிமிஷம் 50 செகண்டுக்கு முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அதுக்கடுத்து நம்ம ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் போயிட்டு வருது. அதுக்கடுத்து ஹோம் பொசிஷன் போனது. அதுக்கப்புறம் பொசிஷன் பாயிண்ட் ஒரு பாஸுக்கும் 2 அமத்தில் பொசிஷன் பாயிண்ட் ரிட்டர்ன் வந்துட்டு போனது. இதெல்லாம் ஒரு 10 செகண்டு முன்ன பின்ன வரும். இந்த மாதிரி ட்ராவல் ஆகிட்டு வர்றதெல்லாம் உங்கள் மிஷினை பொறுத்து. நம்ம அக்யூரேட்டாக 100% கொடுக்க முடியாது. ஆனால் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 செகண்ட் 20 செகண்டுக்குள்ளே நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். இது இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். டெப்த்தாக விட்டு எத்தனை பாஸ் போகணுன்றதை நம்ம கால்குலேட் பண்ணுறோம். RPM கொடுக்குறோம், ஃபீட் ரேட் கொடுக்குறோம். ஆக்சுவல் ஃபீட் ரேட்டு தான் சைக்கிள் டைம் கால்குலேஷன் பண்ணுறதுக்கான ஒரிஜினல் டைமிங்.
இதுதான் டைமிங் தெரியும். ஏன்னா இதுதான் நிமிஷத்துக்காண்டி எத்தனைமா ஓடுதுன்னு காட்டும். இதை வச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணால் கிட்டத்தட்ட மிஷினில் ஓடுனது 2.15 நிமிஷம், நம்ம கால்குலேஷன் பண்ணது 1.50 ப்ளஸ் ட்ராவல் இருக்குது. ஓகேங்களா, பொசிஷன் பாயிண்ட் ட்ராவல் ஆனது இருக்குது. அது வந்து ஒரு நம்ம 10 செகண்ட் இல்லை 12 செகண்ட் சேர்த்தா கூட 2 நிமிஷம், ஒரு 10 செகண்ட் 15 செகண்ட் முன்ன பின்ன வரும். அது வந்து நேச்சுரல் தான். அது யாராலையும் அந்த அவ்வளோ அக்யூரேட்டாக கால்குலேட் பண்ண முடியாது. சரிங்களா, அவ்வளோதான் சைக்கிள் டைம் கால்குலேஷன் பண்ணுற வீடியோ. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டெலகிராம் குரூப் இருக்குது, அதுலேயும் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை வீடியோ ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு ஜாபு நீங்கள் இந்த மாதிரி நான் ஒரு கம்பெனியில் பார்த்தேன் அது எனக்கு தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னா அதையும் நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா ஃபேஸ் த்ரெட் வந்து ஒரு ஃப்ரெண்டு தான் கேட்டிருந்தாப்புல. அந்த வீடியோவும் இப்போ தான் நான் இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி தான் ஓனர் வெளியே போனாப்புல, இப்போ தான் நான் அந்த வீடியோ எடுத்துருக்கேன். இன்றைக்கி மேபி 2 வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா, ஏதாவது டவுட்டுனா கொச்சிக்காமல் கேளுங்க. என் கம்பெனியில் எப்போ ஃப்ரீ டைமோ இல்லை எப்போ ஓனர் இல்லையோ அப்போ தான் என்னால் வீடியோ எடுக்க முடியும். ஏன்னா எங்கள் கம்பெனியில் வந்து மொபைல் நாட் அலவுடு. முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். சரிங்களா, ஓகே, பை, சேஃபாக இருங்க.